நான் மீஷோவில் வுட்டன் ஜுவல் பாக்ஸ் வந்து ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். பிக்சரில் பார்த்தது வந்து ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஒரு ஹாரமெல்லாம் வைக்கிற அளவுக்கு இருந்தால் போதும்னு சொல்லி ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் ரிசீவ் ஆன ப்ராடக்ட் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. டிசைனு எல்லாமே வந்து குவாலிட்டி எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. இதில் வந்து செயின், நெக்லஸ் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் வைக்க முடியாது. ரிங்கு, பேங்கிள்ஸு அந்த மாதிரி வேணால் வச்சுக்கலாம். நமக்கு ஜுவல் பாக்ஸாக வைக்க முடியல அப்படின்னா நம்ம வந்து அமௌண்ட் வந்து இதுக்குள்ளே வச்சு நம்ம பணப்பெட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. லாக் எல்லாமே நல்லா இருக்குது.